நான் இதை பற்றி தான் சொல்லணும்னு நினச்சேன். நான் வந்து மைக் இங்கே தெரியுதுங்களா, இதை வாங்கியிருக்கோம் புதுசாக. 1200 அது அமௌண்ட்டு. பட் ஆனால் இந்த SJ6 கேமுக்கு இதை விட்டால் வேறு ஆப்ஷனே கிடையாது. நீங்கள் இதுக்கு தான் வந்து ஆகணும். SJ கேம் யூஸ் பண்ணுறீங்க, SJ6 யூஸ் பண்ணுறீங்க, வின் நாய்ஸை கண்ட்ரோல் பண்ணணும்னா நீங்கள் வேறு ஆப்ஷனே கிடையாது. நீங்கள் என்ன ட்ரை பண்ணாலும் வின் நாய்ஸ் வரும். எவ்வளோ மெத்தட் ட்ரை பண்ணுமா, அறுத்து பார்த்தாச்சு, போட்டு பார்த்தாச்சு, நூல் சுற்றி பார்த்தாச்சு, என்னென்னவோ பண்ணோம். ஆனால் எதுக்குமே அரெஸ்ட் ஆகலை. அதுக்கப்புறம் தான் நிறைய யூடியூபர்ஸ் இதை போட்டுருந்தாங்க. சரி நாம்ளும் இதை காண்டாக்ட் பண்ணி ஆக்ராலேருந்து அஜய்சிங்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட ஆர்டர் பண்ணியிருந்தோம். அவர் தான் இதை அனுப்பிவிட்டாப்புல. இது போட்டு ஆனால் இது நல்ல ஒர்த்து, நல்ல எப்படி சொல்கிறது, வின் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது இதில் தான் கேட்டுட்ருக்கீங்க. செம்ம குவாலிட்டி. 25 கிலோமீட்டர் இருக்குங்க நம்ம வீட்டிலேருந்து. கிளம்பி 110 கிலோமீட்டர் வந்துடுவோம். பாண்டிச்சேரி 25 கிலோமீட்டர் வந்துட்டு ஒரு டோல் வந்து ஒரு நினைக்காம பாண்டிச்சேரி ஒரு டோல் போயிட்டு இருக்கோம். ரோடெல்லாம் சூப்பராக போயிட்டு கொஞ்ச நேரத்தில் நல்லா இருக்கு. ஸோ SJ கேம் 6 யூஸ் பண்ணுறீங்கன்னா மேக்ஸிமம் இது வாங்கிக்கோங்க. அப்படிலாம் இன்னும் கொஞ்சம் இப்போ SJ6 10,000 கிட்ட வருது. 10,000 10,000 வருதால, 10,000 வருதா. இப்போ அஃபோர்டபுள் இல்லைன்னா நீங்கள் வந்து அஃபோர்டபுள் இல்லைன்னா SJ கேம் வாங்கிக்கோங்க. நம்மளால் கொஞ்சம் அஃபோர்ட் பண்ண முடியும், காசு இருக்குது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா பேசாமல் கம்முன்னு GoPro போயிடுங்க, பெஸ்ட்டு.